அந்த ஊரே ஒரு மர்மமான ஊர். அந்த ஊர் மக்கள் ஏதோ ஒரு பயங்கரமான கதையை மறைக்க பார்க்குறாங்க. கதையை மறைக்கலாம், ஆனா பயத்தை மறைக்க முடியாது. அந்த கதை திரும்பவும் ஆரம்பிச்சிடுச்சு. அந்த டெவில் மறுபடியும் வந்துருச்சு. பயம் நிறைஞ்ச அந்த ஊருக்கு பயம்னா என்னன்னே தெரியாத ஒருத்தன் வந்தான். என்னங்க உங்க ஸ்டேஷன் சக்கரவேக மாதிரி இருக்கு? பேஷன் மட்டும் இல்லைங்க, ஊரே அப்படிதாங்க இருக்கு. யாரா நீ? கொஞ்ச நாள ஊர்ல இருக்கிற எல்லார் வாயிலையும் உச்சரிக்கிறது இவர் பேர் தானே, விக்ராந்த் ரோனா. இன்ஸ்பெக்டர் சுரேஷ் கிருஷ்ணாவோட பாடி கிணத்து பக்கத்துல கிடைச்சதுன்னு கேள்விப்பட்டேன். இதுக்கு முன்னாடி ஊர்ல நிறைய பேரை காணோம். The real game begins now. அவன் வந்த பிறகு அந்த பயங்கரமான கதையில ஒரு புது அத்தியாயம் ஆரம்பிச்சது. Once upon a time, there was a devil. Gara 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 gaggara jarba Piranal kuri nettara parba. பேரு விக்ராந்த் ரோனா.